ஹலோ ரீஸ், இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி சொல்லேன். செட்டிநாட் சைடில் பெப்பர் சிக்கன் செய், வெங்காய தக்காளி இல்லாமல். என்னது, வெங்காய தக்காளி இல்லாத ஒரு ரெசிபியா? அது எப்படி செய்யறது? எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தயிர், அப்புறமா கொஞ்சம் சால்ட். அப்புறம் இதை 1/2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வறுத்து அரைக்கிறதுக்கான பொருட்களை போட்டுக்கலாம். இதை ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மசாலா பவுடர் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 1/2 ஸ்பூன் பெப்பர் போடுங்க. அப்புறம் ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. சுவையான செட்டிநாட் பெப்பர் சிக்கன் ரெடி. எவ்வளோ சீக்கிரமாக வெங்காய தக்காளி எல்லாமே செஞ்சுருக்கோம் பாருங்களேன். இதை சப்பாத்திக்கு பிரியாணிக்கெலாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.